ஃபைட் பண்ணிட்டு இருந்தியா ஒருத்தன் உன்னை பின்னாடி இருந்து அட்டாக் பண்ண வந்தான். நான் குறுக்க வேகமா வந்து உன்னை காப்பாத்த வந்தேன். அதுக்குள்ள உன்னை அடிச்சிட்டான். அப்பதான் அவன் என்னை அடிச்சிட்டு போயிட்டான். சரி சரி விடுமா. ஆண்டவ பிடித்த 2 பேரும் பொழைச்சிட்டீங்கம்மா. முதல்ல இங்க இருந்து கிளம்புவோம். பேக் எங்க? மல்லி என்னாச்சு? இல்ல, பேக், அக்காவோட மெடிக்கல் ஃபைல் எல்லாமே காணோம். இங்கதான் இருந்துச்சு. சரி விடு, ஹாஸ்பிடல்ல ரெக்கார்ட்ஸ் இருக்கும், பாத்துக்கலாம். இங்க இருந்து போலாம். ஏனுங்க வாமா. சார் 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 என்னாச்சு? ஒண்ணு இல்ல மாப்ள. நீங்க இருங்க சார், நான் ரேணுகா கூட்டிட்டு வரேன். வா வா மல்லி, பாத்து வா. வாங்க சார், மெதுவா மெதுவா வாங்க.